ஒரு நிமிஷம் லைவ் போயிட்டு சொல்லி ஆரம்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ ப்ரேயர்ஸ் சொல்லி ப்ரேயர்ஸ் சொல்கிறேன். இப்போ ப்ரேயர்ஸ் முடிஞ்சோன்னா வில் கோ டு த கிளாஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी. श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. நம்ம போன செஷன்ல 6.44 வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஓகே மாதாஜி, ஜஸ்ட் சொல்ல முடியுமா நம்ம என்ன பார்த்தோம்ட்டு? ஓகே பிரபுஜி. 6.40ல இருந்து 6.44 வரைக்கும் பார்த்தோம் பிரபுஜி. 6.40ல பிரிதாவின் மகனே அப்படின்ட்டு அர்ஜுனரை கூப்பிடுறாரு கிருஷ்ணர். அதுக்கே காரணம் சீட பரம்பரைய குறிக்குது. அப்புறம் அர்ஜுனர் கிட்ட ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அர்ஜுன் ஒரு பியோர் டிவோட்டி அண்ட் கிருஷ்ணாவோட ஃப்ரெண்டு. நம்ம கான்ஃபிடென்ஷியல் மேட்டர்ஸ் எல்லாமே நம்மளோட ஃப்ரெண்டு கிட்ட தான் நம்ம ஷேர் பண்ணிக்குவோம். அந்த மாதிரி கிருஷ்ணா அர்ஜுனா கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நற்செயல்களில் ஈடுபட்டவர்கள் தீமையை அடைவதே இல்லை அப்படின்ட்டு தான் 6.40 ஸ்லோகால சொல்றாங்க. நம்ம நற்செயல்கள் செஞ்சவங்களுக்கு கெட்டது கண்டிப்பா வரவே வராது, நல்லது மட்டும்தான் வரும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தன்னுணர்வு அடைந்தவன் இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. அவங்க கிருஷ்ண பக்தி பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் ஆத்மா வேறு உடல் வேறு அப்படின்றது தெரியும். கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க. மத்த எந்த தெய்வத்தையும் தேடி போக மாட்டாங்க. நற்செயல்களில் மட்டும்தான் ஈடுபடுவாங்க. இந்த உலகத்திலயும் இந்த பௌதிக லைஃப்லயும் அவங்களுக்கு எந்த ஒரு அழிவும் கிடையாது. பர உலகில் அதாவது ஆஃப்டர் டெத்தும் அவங்க நல்லாதான் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்தவித அழிவும் கிடையாது. இந்த பௌதிக வாழ்வுல நம்ம நிறைய சொத்து சேர்த்தவங்க இறந்துட்ட அப்புறம் ஒண்ணுமே கொண்டு போக முடியாது. அது மறுக்கப்படாத ஒரு உண்மை. ஆன்மீக பாதையில நம்ம முன்னேறணும் அப்படின்னா கிருஷ்ண உணர்வுல பக்தி தொண்டுல ஈடுபட வேண்டும். அதுக்கப்புறம் நம் செயல்கள் எல்லாமே கிருஷ்ணரை திருப்திப்படுத்துற மாதிரியான செயல்களை நம்ம ஈடுபடணும். இத மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம ஆன்மீக பாதையில நல்லாவே முன்னேறலாம். நமக்கு இப்படி செய்யறப்போ நமக்கு நல்ல பலன்கள் சேரும். நல்லது மட்டுமே
வந்து சேரும். இது 6.40. 6.41ல வந்து வெற்றி அடையாத யோகிகளை ரெண்டா பிரிக்கிறாங்க. சிறிய முன்னேற்றத்திற்கு பிறகு வீழ்ச்சியுற்றோர், அப்புறம் நீண்டகால யோக பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்றோர் அப்படின்ட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. அவங்க வந்து வெற்றியடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றார். அவர்கள் வந்து எய்தர் நல்லவங்க குடும்பத்துல பிறப்பாங்க, இல்ல அப்படின்னா ரொம்ப பெரிய பணக்காரரோட குடும்பத்துல பிறப்பாங்க. நல்லோர் இங்க சொல்றது வந்து பிராமணர் ஃபேமிலிய குறிக்குது. பிராமணர்னா அந்த கேஸ்ட் வைஸ் கிடையாது, வேதங்களை நல்லா லேர்ன் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் அந்த யாகங்கள் அதெல்லாம் செய்யறவங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலியில பிறந்தாங்கன்னா பக்தி தொண்டை ஈஸியா அவங்களால ஈடுபட முடியும். அதே மாதிரி பெரும் செல்வந்தரின் ஃபேமிலியில இருக்கிறப்போ நமக்கு எந்தவித லைஃப் வந்து செக்யூர்டா இருக்கும், சேஃப்டி இருக்கும், நமக்கு ஃபுட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அவங்களுக்கு எல்லாமே செட்டில் ஆனதுனால அவங்க பீஸ்ஃபுல்லா நல்லா கிருஷ்ண பக்தி பண்ணுவாங்க. இது வந்து 6.41ல பார்த்தோம் பிரபுஜி. பாகவதம் ஏன் எழுதப்பட்டது அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொன்னீங்க. அதாவது இவருங்க வியாசர் வந்து வேதங்கள் உபனிஷத் இதெல்லாமே எழுதிட்ட பிறகும் அவருக்கு வந்து ஒரு திருப்தி வரல. அதனால அவரோட குருவான நாரதர் வந்து வியாசருக்கு சொல்றாரு, நீங்க வந்து கிருஷ்ணரை குளோரிஃபை பண்ணி எழுதுங்க, அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஆத்ம திருப்தி கிடைக்கும் அப்படின்ட்டு. அதனால வியாசர் வந்து பாகவதம் வந்து எழுதுறாங்க. பாகவதம் வேறு இல்ல, கிருஷ்ணர் வேறு இல்ல, அதனால பாகவதம் அவரு எழுதுறாரு. அப்புறம் ஒருத்தங்க வந்து ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னா பக்தி தொண்டு மூலமா மட்டுமே முன்னேற முடியும். வேற எந்த ஒரு பாதையில போனாலும் நமக்கு அது பலன் அளிக்காது. அது மட்டும் இல்ல, நமக்கு ஒரு குரு வேண்டும், குரு வந்து வேணும், அப்பதான் நம்ம ஆன்மீக பாதையில முன்னேற முடியும். அப்புறம் நமக்கு பாசிட்டிவ் கர்மா இருக்கப்போ நம்ம நல்லதை செய்வோம், நெகட்டிவா இருந்துச்சுன்னா நம்ம நரகத்துக்கெல்லாம் போவோம் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்த்தோம் பிரபுஜி. அப்புறம் இதுதான் நல்லோர் குடும்பத்துல பிறக்கிறது, அதுக்கப்புறம் பெரும் செல்வந்தரின் ஃபேமிலியில பிறக்கிறது. இது வந்து 6.41ல பிரபுஜி. அப்புறம் பக்தி தொண்டு நம்ம செய்யறனால எந்தவித நஷ்டமும் நமக்கு வராது. இந்த ஜென்மத்துல நமக்கு லிபரேஷன் கிடைக்கல அப்படின்னாலும் அடுத்த பிறவியில நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேமிலிலயோ இல்ல ஒரு ரிச் ஃபேமிலிலயோ பிறந்து நம்ம பக்தி தொண்டை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கப்புறம் போன வாரம் இந்த சீக்ஷா குரு தீக்ஷா குரு பத்தி எல்லாம் நீங்க சொன்னீங்க பிரபுஜி. அப்புறம் 6.42ல வந்து நீண்ட கால யோக பயிற்சியில பயிற்சி செஞ்சிருக்காங்க ஒருத்தங்க, ஆனா அவங்க வெற்றி அடையல அப்படின்னாலும் அவங்க வந்து அடுத்த ஜென்மத்துல அவங்க வந்து அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகளின் குலத்தில் வந்து பிறக்கிறது வந்து கண்டிப்பா கன்ஃபர்ம்டு, அது பிறப்பது உறுதி அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாங்க. இப்படி இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். இது வந்து அவ்வளவு லேஸ்ல கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரொம்ப அரிதானது அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாருங்க பிரபுஜி. வெற்றி அடையாத யோகி வந்து இந்த 6.41 42 அது ரெண்டுத்தையும் கண்டென்ஸ் பண்ணி நீங்க சொல்லியிருந்தீங்க. வெற்றி அடையாத யோகி வந்து குறுகிய கால பயிற்சிக்கு பின் வீழ்ச்சியுற்ற யோகி உயர் லோகங்களை நீண்ட காலம் வாழ்வாங்க. அது வாழ்ந்துட்ட பிறகு நல்ல நல்ல அந்தன வைஷ்ணவனின் குடும்பத்திலோ இல்ல பணக்கார வியாபாரிகளின் குடும்பத்திலோ பிறக்கின்றனர். நீண்ட கால பயிற்சிக்கு பின் வெற்றி, அப்புறம் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீக ஆன்மீகிகளின் குலத்தின் பிறப்பது உறுதி. 6.42 எல்லாத்தையும் கண்டென்ஸ் பண்ணி போட்டிருந்தீங்க பிரபுஜி. 6.43ல வந்து ஜடபரதர் பத்தி பார்த்தோம். ஜடபரதர் வந்து மான் மேல கொண்ட பற்றுனால அவர் அடுத்த பிறவில மானா பிறந்தாலும் அவருக்கு முந்தின ஜென்மத்துல அவர் நிறைய ஆன்மீக விஷயத்துல ஈடுபட்டிருந்தனால அவருக்கு வந்து லிபரேஷன் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஏன்னா கிருஷ்ண பக்தி பண்ணியிருந்தனால கிருஷ்ணரே அவங்களுக்கு வந்து ஜடபரதருக்கு அந்த அந்த ஞாபக ஆன்மீகத்துல என்னென்னலாம் செஞ்சாங்க அப்படின்ற அந்த ஒரு இதை வந்து கிருஷ்ணர் அவருக்கு கொடுத்திருந்தார். அப்புறம் 6.44ல வந்து பூர்வ ஜென்ம அதோட கண்டினியூவேஷனே 6.43யோட கண்டினியூவேஷனே 6.44ல இருந்தது. பூர்வ ஜென்ம அந்த அவருக்கு வந்து அந்த எவ்வளவு பக்தி தொண்டு செஞ்சாரோ அதை அடுத்த பிறவியில அவரோட ஆன்மீக பாதையில முன்னேறதுக்கு அவர் அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. இதுதான் பிரபுஜி. 6.44 வரைக்கும் சொல்லிட்டேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இன்னைக்கு 6.45ல இருந்து பார்க்கலாம். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ யார் வாசிக்கிறீங்க? ரவிக்குமார் பிரபுஜி, நீங்க வாசிக்கிறீங்கன்னா வாசிங்க. 6.45. வாசிக்கிறேன். ஸ்லோகம் 45 45. பிரயத்னாத் யதமானஸ்து யோகி சம்சுத்த கில்மிஷக அவேக ஜன்ம சம்சித்த ததோயாதி பராம் கதீம். மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்கங்களிலிருந்தும் தூய்மை பற்றி இறுதியில் அநேக ஜன்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகின்றான். பிரபுஜி, தேங்க்ஸ் பிரபுஜி. பொருளுரை படிக்கும் இல்ல, பொருளுரை வேணும். அப்ப இது இந்த டிரான்ஸ்லேஷனோட தேங்க்யூ. ஸோ என்ன அந்த ஸ்லோகன் சொல்றது? பிரயத்னாத் யத்மனாஸ்து யோகி சம்சுத கில்பிஷா அநேக ஜன்ம சம்சித்தா ததோயதி பரம் கதீம். இல்லையா? ஸோ மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்கங்களிலிருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜன்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகிறான். மேலும் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சி ஈடுபடும் யோகி. ஸோ இதுல நமக்கு ஃபர்ஸ்ட் யோகினா என்ன நமக்கு தெரியும் இல்லையா? யோகின்னு என்ன நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். யோகி அப்படின்னா யாரு நம்ம யோகின்னு சொல்லுவோம்? புலன்களை கட்டுப்படுத்தினவங்க பிரபுஜி. புலன்களை கட்டுப்படுத்துபவர்கள் யோகி சொல்லலாம். கரெக்ட். அப்புறம் வேற எக்ஸ்பிளனேஷன் உண்டா பிரபுஜி, மாதாஜி? யோகம் என்றால் என்ன? யோகம் என்றால் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? அஷ்டாங்க யோகம் பார்த்தோம், ஞான யோகம் பார்த்தோம், பக்தி யோகம் பார்க்கிறோம். இதெல்லாம் இருக்கு. யோகம் என்றால் என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கனெக்ட் த லார்ட். கனெக்ஷன் வித் த லார்ட் இல்லையா? கனெக்ஷன் வித் த லார்ட். ஓகே. ஒரு ஜீவாத்மா நம்ம பகவானுடன் தொடர்பு கொள்வதற்கான முறை தான் யோக முறைன்னு சொல்றோம் நம்ம. ஸோ யோகி அப்படின்னா பகவானிடம் தொடர்பு கொள்ள முற்படுகிறவன் இல்லையா? அது யோகி அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதற்கு பல வழிகள் உண்டு. அதை நம்ம பார்த்தோம். நம்ம தட் இஸ் கர்ம யோகம் பார்த்தோம், ஞான யோகம், அப்புறம் அஷ்டாங்க யோகம் படிச்சுட்டு இருக்கோம் நம்ம. அப்புறம் நமக்கு தெரியும் எல்லாத்தை விட சிறந்தது பக்தி யோகம். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த கடவுளுடன் அந்த தொடர்பு, இந்த ஈடுபாடு கிடைக்காத வரைக்கும் என்னன்னா அவர்கள் அந்த முயற்சியில் ஈடுபடும் யோகின்னு தான் கூற முடியும். ஏன்னா முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ என்ன முயற்சி எடுக்கிறாங்க இந்த யோகிகள்? அவர்கள் புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அவர்கள் கடவுளை அவர்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவை நினைத்து தியானம் செய்து அவர்கள் பரமாத்மாவை அடைய பார்க்கிறார்கள். அதுதான் அவர்கள் யோக முறையில் இருக்கிறார்கள் இல்லையா? அதை நம்ம பார்த்தோம். அது அஷ்டாங்க யோகம் சொல்லும் போது அதற்காக சில பயிற்சி இருக்கு, அதற்காக சில விதிமுறைகள் இருக்கு, அதையெல்லாம் பின்பற்றுகிறார்கள். அப்படி செய்யும் பொழுது இந்த புலன்களை கட்டுப்படுத்துறது நமக்கு தெரியும் ரொம்ப கஷ்டமானது அப்படின்ட்டு. ஸோ எல்லா யோகிகளும் அதுல வெற்றி பெற வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் வீழ்ச்சி அடைறதுக்கும் சாகச்சரியங்கள் உண்டு. அதுதான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க, தட் இஸ் முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா களங்களிலும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பெறுது. ஸோ தூய்மை பெறுவது ரொம்ப ஈஸி கிடையாது. ஏன் ஈஸி கிடையாது? மனதை கட்டுப்படுத்து, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதில் பகவானையே நம்ம முழுமையாக
வந்து நிரப்பிக் கொள்ள வேண்டும் இல்லையா? தட் இஸ் யூ ஹேவ் டு ஃபில் யுவர் மைண்ட் வித் காட். அது இல்லைன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? என்ன ஆகும்? அந்த புலனின்ப அதை தேடும். அது இல்லைன்னா வந்து பௌதிகத்தில் நம்ம மனது செல்லும். அப்போ யோகிகள் பார்த்தீங்கன்னா, நிறைய யோகிகள் பார்த்தீங்கன்னா சித்திகள் கிடைப்பதற்கு வேண்டிய யோக பயிற்சி செய்வார்கள். இதெல்லாம் நடக்கும். ஆனால் தட் இஸ் இந்த ஸ்லோகத்தில் சொல்ற மாதிரி ஒரு இந்த தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகிகள் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகிறான். பரமகதி அப்படின்னா என்ன? அவனுடைய இது இலக்கு என்ன? பகவானிடம் ஒன்றுதல். ஸோ அந்த பகவானிடம் ஒன்றக்கூடிய அந்த நிலை வந்து பல ஜென்மங்களுக்கு பிறகு அவன் அடைகிறான் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாரும் அப்படி அடைய வேண்டுமா அப்படின்னா கிடையாது. தட் இஸ் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் எந்த அளவுக்கு பகவானை வந்து நினைத்து பகவானும் பற்றுக்கொள்கிறார்களோ, மனதினை திடப்படுத்தி பகவானில் ஈடுபடுத்துகிறார்களோ அதற்கு ஏற்ப. ஸோ சிலவர்கள் பார்த்தா சில ஜென்மங்கள் போதும், சிலவங்க பல ஜென்மங்கள் தேவை. சிலவர்களுக்கு பார்த்தா துருவ மகாராஜா, பிரகலாதர் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்திலே அவர்களுக்கு எல்லாம் இது இணை அடைய முடியும். நாரதர் முனி இதெல்லாம் நம்ம அவங்களுடைய பாகவதத்தை படிக்கும்போது நம்ம நிறைய இதெல்லாம் படிப்போம் நம்ம. ஸோ ஒவ்வொருத்தருடைய மனநிலையை எந்த அளவுக்கு தீவிரமாக நம்ம பகவானை நம்ம மனதில் ஏற்றுக்கொள்கிறோமோ அதற்கு ஏற்ப நம்ம வந்து இந்த பரமகதியை அடைய முடியும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஆனால் இதற்கு முக்கியமான என்னெல்லாம் அவசியம்? திட மனது தேவை. திட மனது அப்படின்னா வைராகியம் உள்ள மனது. மனதினை வந்து கட்டுப்பாடோடு வைத்திருக்க வேண்டிய நிலை. அதுதான் திட மனது அப்படின்னு சொல்றோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்பொழுது திட மனதோடு கிருஷ்ணரை நினைத்து கிருஷ்ண மனதில் நிறையும் பொழுது இந்த பரமகதியை அடைய முடியும். சமாதி நிலையை அடையும் பொழுது பரமனில் ஒன்றாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அந்த நிலை என்ன? பரமகதி அப்படின்னா அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பர்ஃபெக்ட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அந்த நிலையை அடைகிறார்கள் அப்படின்ட்டு நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து இங்க இதுலயும் பார்த்தீங்கன்னா பிரசன்டேஷன்லயும் நீங்க ஈஸியாக பார்க்கலாம். எப்படி மற்றும் எப்பொழுது யோகி தனது இறுதி இலக்கை அடைகிறான்? பற்பல பிறவிகள் பயின்ற பிறகு நேர்மையான முயற்சி செய்து அனைத்து களங்கங்களிலும் தூய்மை அடைந்தது. அதுதான் நம்ம இப்போ பார்த்தோம் நம்ம இல்லையா? இப்போ நம்ம 6.46 பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். யார் வாசிக்கிறீங்க? 6.46 சங்கரன் பிரபுஜி. வாசிங்க பிரபுஜி. यस जी, जो हरे कृष्ण जी. हरे कृष्ण प्रभु. तपस्विभ्योऽधिको योगी ज्ञानिभ्योऽपि मतोऽधिकः कर्मिभ्यश्चाधिको योगी तस्मात् योगी भवार्जुन. தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவனை காட்டிலும் யோகி சிறந்தவனாவான். எனவே அர்ஜுனா, எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருப்பாயாக. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. ஸோ தவம் புரிபவன் தியானத்தில் இருப்பவர் இல்லையா? தவம் புரிபவர் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவனை காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான். தவம் புரிபவனா இருக்கட்டும், ஞானியா இருக்கட்டும், மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவன் இருக்கட்டும், அவர்கள் எல்லாவரையும் விட யோகியானவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம போன ஸ்லோகம் பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம பார்த்தோம். தட் இஸ் யோகம் அப்படின்னா என்ன? தட் இஸ் ஜீவாத்மா நம்ம பகவானிடம் வந்து அந்த கனெக்ட் ஏற்படுத்துவது இல்லையா? அந்த கனெக்ட் ஏற்படுத்தும் நிலை தான் வந்து சமாதி நிலை. அதுதான் வந்து பரமநிலை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ
நம்மளுடைய கான்சியஸ்னஸ் இல்லையா, நம்ம உணர்வினை பகவானிடம் வைத்திருக்கிறது. அதுதான் வந்து சுப்ரீம் கான்சியஸ்னஸ் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ இதுல வந்து இந்த பல வகையான ஆத்மாக்களை பற்றி சொல்கிறார். யாரு? தவம் புரியவர்கள். தவம் புரியவர்கள் என்ன? காற்றுக்கு சென்று கடின தவம் புரிகிறார்கள். புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி அவர்கள் தவம் புரிகிறார்கள். தவம் புரியறவர்கள் பார்த்தீங்கன்னா கடவுளை அடையறதுக்கும் ஆகலாம், இல்லைன்னா அவர்கள் வந்து நான் சொன்ன மாதிரி சித்திகளுக்காகவும் இருக்கலாம். அதே மாதிரி ஞானி. ஞானினா யாரு சொல்ல முடியுமா? எக்ஸ்பிளைன் பண்ணுவான். யாரு ஞானி அப்படின்னா? யாரு ஞானின்னு என்ன நினைக்கிறீங்க? யாருன்னு நினைக்கிறீங்க? ஞானம் இல்ல, ஞானத்திலிருந்து ஞானி. சொல்லுங்க மாதாஜி. சரியா கேட்கலையா மாதாஜி? பௌதிகம் கலக்கத்திலிருந்து விடுபட்டவர், துறந்தவர். இன்னொரு வாட்டி சொல்ல முடியுமா? எனக்கு கிளியரா எனக்கு கேட்கல. இந்த பௌதிக கலக்கத்திலிருந்து விடுபட்டவர். பௌதிக தளத்திலிருந்து விடுபட்டவர். ஓகே. விடுபட்டவர், பற்றற்றிருப்பவர். ஓகே. எக்ஸ்ட்ரா ஸோ ஞானின்னு சொல்றவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு ஞானம் உண்டு. ஞானம்னா என்ன? தட் இஸ் நம்ம வந்து இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் வித்தியாசம் அவர்களுக்கு தெரியும். அது ஞானம் இல்லையா? நம்ம சொல்லியிருக்கோம் அந்த தன்னுணர்வு அறிவு அப்படின்னு சொல்றது என்னன்னா, அவர்களுக்கு ஜீவாத்மா வேறு, பரமாத்மா தட் இஸ் பரமாத்மா வேறு அப்படின்னு இருக்கிற அந்த ஞானம் உண்டு அவர்களுக்கு. ஆனால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக பகவான் அப்படின்னு அந்த ரியலைசேஷன் அவர்களுக்கு இன்னும் வரவில்லை. அவர்களுக்கு ஞானம் ஏனென்றால் அவர்கள் எந்த தளத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னா, இந்த ஜீவாத்மா வேறு, இந்த பரமாத்மா வேறுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு மீண்டும் அதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க முற்படுகிறார்கள். அதெல்லாம் அவர்களே சுயம் அனுபவித்து தெரிஞ்சுக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த ஞானியோடைய பொசிஷன். ஓகே, அதுதான் ஞானி அப்படின்னு சொல்றோம். மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுபவர்கள் யாரு அப்படின்னா கர்மிகள் இல்லையா? அவர்கள் வந்து எது செய்தாலும் அதற்கு வந்து ஏதாச்சும் ஒரு பலன், எனக்கு இதனால் நான் அந்த செய்யக்கூடிய காரியத்தினால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர்கள் எல்லாவற்றையும் விட சிறந்தவர் யாருன்னு யோகி. ஏனென்றால் யோகி வந்து அவன் உள்ள பரமாத்மாவை புரிந்து கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் அந்த பரமாத்மாவில் ஒன்றிவிட பார்க்கிறான். ஸோ அவனுடைய அவனுடைய உணர்வினை பரமாத்மாவில் அடைக்கலமாக்க அவன் முற்படுகிறான். அப்போதான் ஒரு சிறந்த யோகி ஆகிறார். ஸோ அர்ஜுனகிட்ட என்ன சொல்றாருன்னா, அதனால அர்ஜுனா எல்லா சூழ்நிலையிலும் யோகியாக இருப்பாயாக அப்படின்ட்டு சொல்றார். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் பண்ணுவோம். 6வது சாப்டர் வந்து லாஸ்ட்ல வந்துட்டோம். ஸோ நம்ம பல விதமான யோக முறையை பார்த்தோம். என்ன? கர்ம யோகம். ஃபர்ஸ்ட் கர்ம யோகம் பார்த்தோம். கர்ம யோகம் என்ன? பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த பலனை வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து அவருக்கு சேவை செய்தால் பகவானை அடையலாம் அப்படின்ட்டு. அது கர்ம யோகிகளுடைய வழி. அதுதான் கர்மயோகம் சொல்றோம். ஸோ அவர்களுக்கு வந்து இந்த பலனை வந்து எதிர்பார்க்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? முதல்ல அவர்களுக்கு வந்து இந்த தன்னுணர்வானது அவ்வளோ அந்த இது அவர்களுக்கு ஏற்படவில்லை. ஏன்னா அவர்களுக்கு வந்து இந்த கர்மிகளுக்கு தான் ஒரு ஜீவாத்மா, உடலும் ஆத்மாவும் வேறு, அந்த அந்த ஞானம் அவர்களுக்கு அப்பொழுது அவர் பக்தியில் அவர்கள் முன்னேறும் பொழுது, ஆன்மீகத்தில் முன்னேறும் பொழுதுதான் அவர்களுக்கு தெரியுமே தவிர, ஆனால் கர்மிகளுக்கு அது தெரியாது. ஸோ அதை விட முன்னேறுபவர்கள் யாரு அப்படின்னா, தட் இஸ் எல்லா துறவு எல்லாம் மேற்கொண்டு புலன்களை கட்டுப்படுத்த பார்க்கிறார்கள். அவர்கள் வந்து இந்த
தட் இஸ் புலன்பத்திலிருந்து விடுபட்டு அவர்கள் வந்து இந்த மனதினை கட்டுப்படுத்தி பகவானை அர்ப்பணிக்க பார்க்கிறார்கள். ஸோ அவர்கள் வந்து என்ன நம்ம சொல்றோம், ஞானிகள் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஞானிகளோட நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தா, பிரம்மத்தில் அவர்கள் வந்து சென்றடைவார்கள். தட் இஸ் பிரம்மத்தில் இந்த அருவவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்களும் சரி, இந்த பிரம்ம நிலையில் இருப்பவர்கள் என்னன்னா, அவர்களுக்கு தெரியும் உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தெரியும். அவர்கள் வந்து இந்த பகவான் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார் என்பதையும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களுடைய உணர்வு என்னன்னா, தட் இஸ் நம்ம சொல்றோம் சூரியன் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய ஒளியில் தான் அவர்கள் நாட்டம் உண்டு. ஸோ அவர்கள் வந்து கடவுளை முழுமையாக புரிந்து கொள்கிறவர்கள் இல்லை. அதனால பிரம்ம நிலையில் இருக்கிறவர்கள் தான் வந்து அந்த நிலையில் இருக்கிறாங்க. ஸோ அதை விட மேலே யாரு அப்படின்னா யோகிகள் வந்து அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஸோ பரமாத்மா வந்து தட் இஸ் இவர்களுடைய நிலை என்ன, ஜீவாத்மா என்று புரிகிறது. ஸோ இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை தியானம் செய்து பரமாத்மாவில் ஒன்றை பார்க்கிறார்கள். ஸோ வந்து அவர்கள் இந்த இந்த கர்மிகளை விடவும் ஞானிகளை விடவும் யோகிகள் சிறந்தவர்கள் அப்படின்ட்டு இந்த இடங்களில் தெரிகிறது. ஆனால் எப்போ ஒரு யோகி முழுமையான நிலையை அடைகிறான், பகவானை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கிற நிலை. அது அந்த நிலை என்ன, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சொல்றோம் நம்ம. அதுதான் கிருஷ்ண உணர்வில் அவர்கள் அடையும் பொழுது. ஸோ அதுதான் கிருஷ்ண உணர்வு அடையிறதுன்னு அப்படின்னா பக்தி யோகம் இல்லையா. ஸோ இந்த யோகிகள் இந்த கிருஷ்ண உணர்வு நிறையும் பொழுது, பக்தி நிறையும் பொழுது பக்தி யோக நிலையை அடைகிறார்கள் அப்படின்னு அப்படி தெரிகிறது. அதனாலதான் வந்து இங்க கிருஷ்ணர் சொல்றாரு, எல்லா சூழ்நிலையிலும் யோகியாக இருப்பாயாக, அப்படின்னா பகவானை மறவாத நிலையில் எப்பொழுதும் இருப்பாயாக அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்றார் அர்ஜுனனுக்கு. ஓகே, இந்த அர்ஜுனனுக்கு இந்த மெசேஜ் யாருக்கு, அர்ஜுனனுக்கு மட்டுமில்ல, பகவத்கீதை பயிலும் அனைவருக்கும் இதுதான், இந்த மெசேஜ் தான் கிருஷ்ணன் நமக்கு தருகிறார். அதுதான் இந்த கர்மிகள் வந்து பலநோக்கு செயல்களில் வந்து ஈடுபடுகிறார்கள். ஞானிகள் வந்து பகவானின் சரணடையாத ஞானம் அவர்களுக்கு. அதான் இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டான்னு, ஞானிகளுக்கு வந்து பகவானிடம் சரணடையாத நிலை. அவர்கள் பகவானை உணர்கிறார்கள், ஆனால் முழுமையாக சரணடையக்கூடிய ஞானம் அவர்களுக்கு. இப்போ தபஸ் பண்றாங்க, தவம் புரியவர்களுக்கு என்ன, ஆத்ம ஞானம் கிடையாது. அதுதான் அந்த தபஸ்வியை விட யோகிகளுடைய நிலை பெட்டர், ஹையர் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வாசிங்க. நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத்ததேனாம் ச ஆத்மனாம் தத்தாவான் அசதே யோமாம் சமே யுக்தம் மோமத்தஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னை நினைத்து தன்னுடன் என்னை எண்ணி எனக்கு நிச்சயமான அன்பு கொண்டு செய்கின்றானோ அவனே யுகத்தில் என்னுடன் மிகவும் பேசியவனாகவும் இளவையிடம் இழந்தவனாகவும் ஆவான். ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. தட் இஸ் கிருஷ்ணர் என்ன சொல்றது, மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் நிறைய யோகிகள் இருக்காங்க. எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்பொழுதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்றார். ஸோ கிருஷ்ணருக்கு பிரியமானவர் யார் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தில் நமக்கு தெரியாது. ஸோ எவனொரு நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து. ஸோ நம்ம வந்து நிறைய வாட்டி இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து அப்படின்னா நான் ஸ்ரத்தா இல்லையா, கிருஷ்ணர் மேல முழு நம்பிக்கை, அவரோட முழுமையாக சரணடைந்து முழுமையாக அவர் தட் இஸ் நம்பிக்கை ஸ்ரத்தா இருக்கும் பொழுது பூர்ணமா கிருஷ்ணன் சரணடைந்துவிடும். அவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படின்ட்டு நம்ம மனதுல அந்த புரிதல் வரும்போது நிலை இல்லையா, இதுதான் வந்து முதல்.
அப்புறம் தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமாக அன்பு தொண்டு புரிகிறான். அப்படின்னா என்ன? தட் இஸ் அவர் மனது எப்பொழுது வேற எதுவுமே நினைப்பு கிடையாது, கிருஷ்ணரையே தான் அவர் மனது எப்பவும் வைத்திருக்கிறார். ஸோ கிருஷ்ணரை மனதில் எப்பொழுதும் நினைத்து கொண்டு கிருஷ்ணரை மறவாமல் எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறார். ஸோ அந்த டிவோஷனல் சர்வீஸ் இல்ல, எது செய்தாலும் அவருடைய செயல்கள் எல்லாம் கிருஷ்ணருக்காகவே, கிருஷ்ணர் அர்ப்பணித்து. ஸோ தட் இஸ் ஒரு இது ஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணணும்னா இப்போ என்ன, கிருஷ்ணரை முழு நம்பிக்கையுடன் கிருஷ்ணரில் கிருஷ்ணரில் சரணடைந்து கிருஷ்ணருக்காகவே எல்லா செயல்களையும் செய்து, அவர் செய்யக்கூடிய செயல்களில் வரக்கூடிய பலன்களாகட்டும் அதனுடைய எல்லா பெருமையிலையும் கிருஷ்ணருக்கே அர்ப்பணித்து யார் ஒருவன் திவ்யமாக நித்தியமாக எப்பொழுதும் தொண்டு புரிகிறானோ அவனே யோகத்தில் என்னிடம் மிகவும் நெருங்கியவனாகவும் எல்லாரை விட உயர்ந்தவன் ஆவான். இந்த மாதிரி எல்லாம் செய்கிறவன் யாரு? ஒரு பக்தன் ஆகிவிடுகிறான். ஸோ ஒரு பக்தன் தான் தட் இஸ் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விடவும் உயர்ந்தவனாகிறான். இதுவே என் அபிப்பிராயம். ஸோ ஒரு பக்தனுடைய நிலை, தட் இஸ் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த யோகத்திலிருந்து, இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு புரிகிறது. ஸோ இதுல இருந்து நமக்கு வேற என்ன புரிகிறது அப்படின்னு பார்த்தா, தட் இஸ் நம்ம பார்த்தோம்னா நம்மளுடைய இப்போ நடைமுறை வாழ்க்கையில நம்ம பல தேவர்களை எல்லாம் வணங்குகிறோம். ஸோ அது தேவையா அப்படின்னு பார்க்கும்போது தேவை இல்லை. ஆனா ஒவ்வொருத்தருக்கும் அவருக்கு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தா செய்யறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் கிருஷ்ணருக்கு நம்ம எல்லா வழிபாடுகளையும் கிருஷ்ணருக்கு நம்ம செய்யும் பொழுது மற்ற எல்லா தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள். ஏன்னா எல்லா தேவர்களையும் திருப்திப்படுத்தும் போது அது அவர்கள் எப்போ திருப்தி அடைவார்கள் என்றால் கிருஷ்ணர் திருப்தி அடையும் போது. ஸோ அதனால நம்ம இந்த தேவர்கள் வழிபாட்டில் நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இருந்தாலும் யாரை பிரீதிப்படுத்துகிறோம்? கிருஷ்ணரை தான் இறுதியில் பிரீதிப்படுத்துகிறோம். ஸோ அது ரொம்ப இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு புரிகிறது. இப்போ அது பார்த்தீங்கன்னா நம்ம நடைமுறை வாழ்க்கையில சிலவங்க சில மனிதர்களை கடவுள்னு நினைச்சுக்கிறாங்க. கடவுள் அப்படின்னு நினைச்சு அவங்க பார்த்துருக்கீங்க இல்லையா? இந்த நிறைய பொலிட்டீஷியன்ஸா இருக்கட்டும், இல்ல சினிமா ஆக்டர்ஸா இருக்கட்டும், அவங்க மேல எல்லாரும் போய் அந்த கடவுளே அப்படி இப்படின்னு சொல்லி காலில் விழுறாங்க, இது பண்றாங்க அது பண்றாங்க எல்லாம். ஸோ அந்த மாதிரி கடவுள் என்ன, அவங்க கொஞ்சம் மதிக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்கள அவ்வளவுதான் எல்லாம் அவங்களுக்கு பல கஷ்டங்களை கொடுப்பாங்க, இல்ல அவங்களுக்கு நல்லது நடக்காது இல்லையா? இருந்தாலும் மக்கள் புத்தி இல்லாமல் அவர்கள் எல்லாம் கடவுள் அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க. இதே நம்ம கிருஷ்ணர் இல்ல கிருஷ்ணரை நம்ம நினைத்த கிருஷ்ணருக்கு நம்ம சரிவர நம்ம பக்தி தொண்டில் நம்ம ஈடுபடவில்லை என்றால் அவர்கள் என்ன பண்றாரு? அவர் நம்மளை பக்தி தொண்டில் ஈடுபடுத்துறதுக்கு தான் நமக்கு இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வினை நமக்கு ஏற்படுத்துறது. எப்படி? இந்த யோகிகள், இந்த இப்போ நம்ம இஸ்கான் எடுத்துக்கோங்க, ப்ரீச்சிங். இந்த ப்ரீச்சிங் பண்ணும்போது என்ன, நம்ம இந்த இந்த வீழ்ந்த ஆத்மாக்கள் இல்லையா, அவர்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. என்னன்னா தட் இஸ் டு கோ பேக் டு காட். இப்போ இந்த ஏன் ஒரு ஜீவாத்மா அந்த உலகில் பிறந்த பிறகு அவர்களுக்கு இந்த கிருஷ்ணனு வராம இருக்குன்னா அவர் கிருஷ்ணனை மறந்து விடுகிறார்கள். அந்த நிலை மாறறதுக்கு தான் கிருஷ்ணர் இந்த இந்த யோக முறையாகட்டும், இல்ல இந்த யோக முறையில பல விதமான பார்த்தோம். நம்ம கர்ம யோகம் பார்த்தோம், தியான யோகம் பார்த்தோம். ஸோ எது ஒவ்வொருத்தருக்கு சரி வர அவங்களால் முடியுதோ அந்த வழியில் அவர்கள் பயணித்து வந்தால் கூட கிருஷ்ணரை அடைய முடியும்.
ஸோ அதனால கிருஷ்ணர் வந்து யாரையும் வந்து புறக்கணிக்கவில்லை. ஸோ அவர் எல்லாருக்கும் வந்து அவர் தன்னில் வந்து அடையறதுக்கு வழி வகுத்துள்ளார். அதை வந்து புரிந்து கொள்கிறவர்களுக்கு தான் வந்து ஞானம் உண்டு. தட் இஸ் அவித்யா, வித்யையில் இருப்பவர்கள், அறிவில் இருப்பவர்கள். மற்றவர்கள் எல்லாம் அவித்யையில் இருப்பவர்கள், மூடர்கள் அப்படின்ட்டு நம்ம பிரபுபாதர் நிறைய வாட்டி இந்த பர்பட்டில் சொல்லியிருப்பாங்க. நம்ம இனி அடுத்த ஸ்லோகத்திலிருந்து எல்லாம் பார்க்க போறோம். அந்த 7வது சாப்டர்ல பார்க்க போறோம். தட் இஸ் யாரெல்லாம் வந்து பக்தர் ஆகிறார்கள், யாரெல்லாம் வந்து பக்த நிலையை அடைய முடியாதவர்கள், அதெல்லாம் நம்ம வந்து 7th சாப்டர்ல பார்க்க போறோம் டீட்டெயிலா. ஓகே. ஸோ முக்கியமானது என்ன, கிருஷ்ணனில் இருக்கிறவர்களுக்கு கிருஷ்ணன் சரணடைந்து எல்லா செயல்களையும் அவருக்காகவே செய்ய வேண்டும், அவர் திருப்திக்காக செய்ய வேண்டும். அதுதான் இந்த இதுல வந்து சொல்றேன்ல, பஜதே அப்படின்னா ஒரு பக்தர் கிருஷ்ணரிடம் பெரும் நம்பிக்கையை கொண்டு கிருஷ்ணரில் நிலைத்து அடைக்கலம் எடுத்து எப்பொழுதும் அவரை எண்ணி திவ்யமான அன்பு தொண்டு புரிகிறவன் தான் அவருக்கு பிரியமானவன். அதுதான் நம்ம வந்து நம்ம 4th சாப்டர் 5th சாப்டர் படிக்கும்போது பேசணும் இல்லையா. தட் இஸ் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா, நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா. இதுல இன்னொன்னு சேர்த்துக்கலாம், டூ எவ்ரி திங் ஃபார் கிருஷ்ணா. அது நம்ம வேணா ஆட் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ அதான் நம்ம இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி கர்மயோகம், யோகத்தில் வந்து அவர்களுக்கு இந்த ஆத்மா அண்ட் உடல் அந்த வித்தியாசங்கள் வந்து அது தெரியக்கூடிய சாத்தியத்தை இல்லை. ஆனால் வந்து அது அதில் ப்ரோக்ரஸ் ஆகிற கர்மயோகத்தில் முன்னேறும் பொழுது அவர்களுக்கு அது புரிகிறது. அப்போ ஞான யோக நிலையை அடைகிறார்கள். இப்போ ஞான யோக நிலையில் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு உடல்நிலை முறைகள் பரமாத்மா மீதான தியானத்தில் வந்து பயிற்சி பெறுகிறார்கள். தட் இஸ் மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துகிறார்கள். அப்போ தியான யோகம் தியானம் பண்ணும்போது யாரை தியானம் பண்றார்கள்? தட் இஸ் மனதில் நம்ம இதயத்தில் வீட்டிற்கும் பரமாத்மாவை தியானம் செய்கிறார்கள். அப்போ மனமானது அவர்கள் பரமாத்மாவில் பகவானில் நிலை பெற்று அதை தாண்டி அவர்கள் லயிக்கும் போது ஒன்றாகும் போது அது பக்தி யோகமாக மாறுகிறது. பரம புருஷ பகவானை அடைகிறான். இதுதான் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ். இதுல இருந்தே நமக்கு தெரியுது, கர்மயோகம் பயிலுகின்றவர்கள் இவ்வளோ ஸ்டேஜஸ் இருக்கு, ஞான யோகம் இந்த ஸ்டேஜ், தியான யோகம் இந்த ஸ்டேஜ். ஸோ இது வந்து ஆனால் ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய குணாதிசயங்கள் வழியாகவும் அவர் கர்ம பலன் வழியாகவும் பல்வேறு வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் இறுதியில் கிருஷ்ணரை சென்றடைய முடியும். அது புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் யாரையும் கைவிடுவதில்லை அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரியும். யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம் தான். மற்ற யோகங்கள் அனைத்தும் பக்தி யோகம் என்னும் இலக்கினை நோக்கி படிக்கற்களே அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ இதோட அப்போ இது பார்த்தோம் நம்ம. ஓகே, 46 முடிஞ்சது. 47 வாசிச்சிருங்க நீங்க. 47 வாசி. ஸ்ரீ வாசிக்கிறியா? செல்லகுமார் பிரபுஜி, மது மாதாஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க. லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யோகம் என்றால் உண்மையில் பக்தி யோகம் தான். இந்த ஸ்கிரீன்ல உள்ளது தானே? இல்ல மாதாஜி, ஒரு ஸ்லோகம் வரல பிரபுஜி. ஸ்லோகம் வரல. ஸ்லோகம் நான் வந்து டிஸ்பிளே பண்ணல. ஸ்லோகம் இந்த பர்பட்ல இல்ல. இதுதான் உங்ககிட்ட இருக்கு. அதுல மது மாதாஜி புக் இருக்குன்னு. சரி, ஓகே, நான் டிஸ்பிளே பண்றேன். ஒரு மினிட். தமிழ் இல்லையா? Give me a second. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இது எந்த சாப்டர் நடத்துறீங்க? ஹரே கிருஷ்ணா. 13 13 14 பிரபுஜி? 6th சாப்டர்.
6th chapter. Okay. ஓகே, 1 minute. Yeah, that's not. It's okay. Okay. Yes, Mataji. மது மாதாஜி வாசிங்க மாதாஜி. பிரபுஜி போட்டுட்டாங்க. योगिनामपि सर्वेषां मत्कृतेनान्तरात्मना श्रद्धा वान्भजेते यो मां स मे युक्तमो मत. மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நினைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். நம்ம இப்பதான் பார்த்தோம்ல, சேம் திங் இல்ல. ஐ திங்க் we have seen this. இத பார்த்தாச்சு மாதாஜி சார். ஜி முடிச்சாச்சு. ஓகே, யா, ஓகே, ஃபைன், தேங்க்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் ஜஸ்ட் இந்த ஸ்லோகம் நம்ம இன்னொரு வாட்டி பார்த்துட்டோம். ஸோ யோகினாம் இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே, யோகினாம் அப்பி சர்வேஷாம் மத் கதேனந்தர் ஆத்மனா ஸ்ரத்தாவான் பஜதேயோ மாம் சாமே யுக்த தமோ மத. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஸோ இது எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வைக்கிறது நல்லது. மெமரைஸ் பண்றக்கூடிய ஸ்லோகம். நீங்க நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகும்போது இது டெஃபினட்டா மெமரைஸ் பண்றதுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ இது மெமரைஸ் பண்ணுங்க. ஸோ இதுல நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, யார் பிரியமானவன், தட் இஸ் பகவானுக்கு யார் ஒருவன் பிரியமானவன் அப்படின்றத இது விளக்குகிறது. ஓகே, ஸோ இதுல இருந்து நம்ம we have completed successfully 6th chapter. ஓகே, ஸோ இந்த 6th chapter நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? யாராவது குயிக்கா சொல்றதுக்கு முடியுமா? Okay, I will share this, explain to you. ஸோ 6th chapterல 1லிருந்து 9 ஸ்லோகம் என்ன நம்ம பார்த்தோம்? மனதை பத்தி பேசுறது. ஸோ மனதின் இயற்கை என்ன? அது அது கட்டுப்பாட்டில் அடங்காதது இல்லையா? அப்படி இருக்கும்போது நமக்கு அது மனது நமக்கு நண்பனா விரோதியா என்பதை பற்றி பார்த்தோம். ஸோ மனது நமக்கு நண்பனா விரோதியா? யார் சொல்ல முடியும்? மனது நமக்கு மனம் நமக்கு கட்டுப்பட்டு இருந்தால் நண்பனாகவும், மனம் நமக்கு கட்டுப்படாமல் இருந்தால் விரோதியாகவும் செயல்படும். எக்ஸாக்ட்லி. ஸோ நம்ம வைக்கணும், கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். எப்படி கட்டுப்பாடோடு இருக்க முடியும் அப்படிதான் யோக முறை. யோகம்னா என்ன? தட் இஸ் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவானில் லயிக்கப்படும். நம் மனதில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை, இல்ல எல்லா உயிரினங்களுக்கும் மனது கூட பரமாத்மா இருக்கு இல்லையா? ஒரு சின்ன ஒரு கிருமி ஆனாலும் சரி, ஒரு பெரிய யானை இல்ல திமிங்கலம் ஆனாலும் சரி, எல்லா உயிரினங்களுக்கும் கூட ஜீவங்களுக்கும் கூட பரமாத்மாவும் கூட இருக்கிறார். ஜீவாத்மாக்கள் கூட பரமாத்மாவும் வீட்டு இருக்கின்றார். ஸோ அந்த பரமாத்மாவை நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். பரமாத்மா நினைத்து அவருக்கு அவர்கள் சரணடைந்து நம்ம பார்த்தோம். இந்த லாஸ்ட் ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் யார் ஒருவன் அந்த நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் மனதனை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம.
அப்புறம் நம்ம எப்படி ஓகே அப்படி அது பார்த்தோம் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து 10லிருந்து 36 வரைக்கும் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா அஷ்டாங்க யோக முறை. ஸோ உடற்தகுதிகள், அப்புறம் மனத்தகுதிகள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படின்னா என்ன, நம்ம பாஸ்டர் இல்லையா, தனிமையில் இருக்கணும் நம்ம. அதே மாதிரி வந்து அஹ், இந்த புல் இருக்கு இல்லையா, துஷாஸ் கிராஸ்களும் அது அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் லைனா என்னெல்லாம் அப்படின்ட்டு, எப்படி என்ன அந்த செட்டிங் என்ன எப்படியா இருக்க வேண்டும், உயர்ந்த ரொம்ப உயர்ந்த உயரமாகவோ இல்லை ரொம்ப தாழ்வான இடமும் இருக்கக்கூடாது. அப்புறம் மான் தோல் போட்டு இருக்கணும், அப்புறம் ஒரு தின் கிளாத் தான் இருக்கணும். அப்படி நம்ம பல வழிகள் இதெல்லாம் பார்த்தோம், நம்ம கோட்பாடுகள் எல்லாம் பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி நம்ம வந்து அந்த ஸ்ட்ரைட்டா இல்லையா எல்லாம் வந்து அலைன் பண்ணி இருக்கணும். அப்போ பிராணனு கண்ட்ரோல் பண்ணணும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த பிராணன் வந்து நம்ம என்ன 8 வகையான இது இருந்தது, பிராணங்கள் இருந்தது என்ன, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக எல்லாம் பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் மனதினை வந்து கட்டுப்படுத்தி, மனதினை கட்டுப்படுத்தும் போது என்ன நம்ம பார்த்தோம், மனதில் இருக்கக்கூடிய நம்ம அந்த நம்முடைய இதயத்தில் விட்டு இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைத்து கொண்டு செய்ய வேண்டும், இதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ இதெல்லாம் சரின்னு பார்த்தோம். கடைசியில் அர்ஜுன் வந்து கேட்டார் ஒரு கேள்வி, என்னது, இதெல்லாம் சரி, எனக்கு காற்றை கூட நான் கட்டுப்படுத்த முடியும், ஆனால் நீங்க சொல்ற மாதிரி மனதை எப்படி நான் கட்டுப்படுத்துவேன், ரொம்ப கஷ்டமானதாச்சு அப்படிங்களா. அதே மாதிரி வந்து இந்த ஆஹ், உடல் உடலை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய முறைகளை பற்றி எல்லாம் சொல்றீங்க, இது எல்லாராலையும் முடியாத காரியமா? ஸோ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு ஒரு சாதாரணமான ஒரு என்னை போல ஒருத்தருக்கு இதெல்லாம் முடியாதே அப்படின்ட்டு அர்ஜுனன் கேட்கிறார். ஸோ அர்ஜுனோட கேள்வி யாருக்காக, நமக்காக தான் கேட்கிறாரு அர்ஜுனரும். ஸோ இந்த மாதிரி மனதையும் உடம்பையும் எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு நான் எப்படி நான் தியானம் செய்ய முடியும் அப்படின்ட்டு, யோகம் செய்ய முடியும் அப்படின்ட்டு கேட்கிறாரு. அப்போ நான் அடுத்த செக்ஷன்ல 37லேருந்து 45 வரைக்கும் என்ன பார்த்தாங்க அப்படின்னா, ஓகே, அதற்கு வந்து எப்படி யோகம் செய்ய வேண்டும் அப்படின்ட்டு அந்த வழிமுறையை தவிர அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யோக முறையை கடைபிடித்தால் என்ன நமக்கு கிடைக்கும், கடைபிடிக்கவில்லை என்றால் என்ன கதி, அதை பற்றியும் வந்து அந்த 37லேருந்து 45வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் நம்ம. எப்படின்னா தட் இஸ் வெற்றி அடைந்த யோகி, தட் இஸ் இந்த மனதையும் உடலையும் எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்கிற யோகியானவன், அவனுக்கு என்ன கிடைக்குது, ஆன்மீகர்களின் குடும்பத்தில் பிறக்கிறான். அப்புறம் அதே மாதிரி இல்லாட்டி சொர்க்கலோகத்துக்கு சென்று அனுபவித்த பின் நல்லோர் இல்லாட்டி பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கிறான். இந்த மாதிரி குடும்பத்தில் பிறக்கும் பொழுது என்ன ஒரு அட்வான்டேஜ், பக்தி. இந்த பிறவியில் அவர்களுக்கு கிருஷ்ணரை அடைய முடியவில்லை என்றால் கூட அடுத்த பிறவியில் அவர்களுக்கு பக்தி தொண்டாற்றக்கூடிய ஒரு நிலை கிடைக்கிறது. எந்த தடங்களும் இல்லாமல் அவர்களுக்கு பக்தி தொண்டை வந்து கண்டினியூ பண்ணக்கூடிய நிலை அவருக்கு கிடைக்கிறது, அது பார்த்தோம். அப்புறம் கடைசியில் 46 and 47 என்ன, தட் இஸ் மிக உயர்ந்த யோகி நிலை என்ன, ஸோ அதுதான் பக்தி யோகம், அதை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ கிருஷ்ணருக்கு யாரு மிகவும் பிடித்தமானவர், இல்லை கிருஷ்ணருக்கு பிடித்தமானவர் ஆக வேண்டும் என்றால் என்ன நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். இதுதான் நம்ம அத்தியாயம் 6ல பார்த்தோம். அஷ்டாங்க யோகத்தை பற்றி பார்த்தோம். அஷ்டாங்க யோகம் செய்தால் கூட எல்லா யோக முறையில் எல்லா யோக முறை என்ற பாதையை நம்ம தேர்ந்தெடுத்தால் கூட பக்தி யோகம் என்ற நிலை தான் உத்தமமானது அப்படின்ட்டு நம்ம எழுதி பார்த்தோம். ஓகே, ஸோ இதுலேருந்து ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? நம்ம இப்போ 7th போக போகிறோம், 7th சாப்டருக்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தட் இஸ் பகவத்கீதை, எல்லாருக்கும் தெரியுது. பகவத்கீதை பார்த்தீங்கன்னா மூணு பாகங்களாக நம்ம பார்க்கிறோம். முதல் பாகம் வந்து 1 to 6, செகண்ட் பாகம் வந்து 7 to 12, அப்புறம் வந்து 13 to 18, 3 பாகங்களாக இருக்கிறது. ஸோ அப்படி பார்க்கும்போது சொல்லுவாங்க, தட் இஸ் முதல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, வாட் இஸ் த, என்ன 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 இருக்குது, ஃபர்ஸ்ட் இதில் என்ன பார்க்க போகிறோம், பார்த்தோம் நம்ம என்ன யோக முறை பார்த்தோம், கர்மயோகம். கர்மயோகம், யோகம் பார்த்தோம் இல்லையா, கர்மயோகம் பார்த்தோம். லாஸ்ட் 6 சாப்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா ஞான யோகத்தை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம நடுவில் இருக்கிறது தான் பக்தி யோகம் இப்போ நம்ம பார்க்கறது.
எது ரொம்ப முக்கியம் நம்ம பார்த்தோம், பக்தி யோகம் தான் உயர்ந்ததுன்னு. அப்ப நமக்கு ஏன் பக்தி யோகம் கடைசியில எல்லாம் நடுவில் வச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம சொல்றது எது நமக்கு ரொம்ப ப்ரெஷியஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நமக்கு என்ன வேர்ட் இஸ் ப்ரெஷியஸ்க்கு எக்ஸாக்ட் வேர்டு என்ன தமிழ்ல யூஸ் பண்ணணும்னா, தட் இஸ் நமக்கு ரொம்ப இஷ்டப்பட்டது, இல்லை நமக்கு ரொம்ப வேல்யூபிள் திங் இருக்கு இல்லையா, நம்ம அதை மிக உயர்ந்த எல்லாம் மேல உயர்ந்தது, அதை நம்ம ரொம்ப பாதுகாப்பா வச்சிருப்போம் இல்லையா சென்டர்ல. அது மாதிரிதான் இந்த ரெண்டு இதுக்கும் நடுவுல நம்ம இந்த சென்டர் போர்ஷன்ல பகவத்கீதையில பக்தி யோகத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ பக்தி யோகமானது உன்னதமான ஒரு யோகம். பக்தி யோகத்தில் இருக்கும்போது தான் நம்ம முழு கிருஷ்ண உணர்வை அடைய முடியும். ஸோ அதனால கிருஷ்ண உணர்வை பற்றி நம்ம பார்க்க போறது இந்த பக்தி யோகத்துக்கு தான். இந்த 7 to 12 சாப்டர்ஸ் இல்லையா, இதுல நம்ம பக்தி யோகத்தை பத்தி முழுமையாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நான் உங்களுக்கு அந்த ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த 7th சாப்டர், அது என்ன தலைப்பு இருக்கு? பூரணத்தின் ஞானம். பூரணத்தின் ஞானம் அப்படின்னா முழுமையான நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட் ட்ரூத் இல்ல, அதை ஞான விஞ்ஞான யோகமும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட் ட்ரூத். அப்சல்யூட் ட்ரூத்னா யாரு? லார்ட் கிருஷ்ணா. லார்ட் கிருஷ்ணா, கிருஷ்ணரை பத்தி நம்ம தெரியும். ஸோ அந்த பக்தி தொண்டு நம்ம செய்யும்போது யாரு? கிருஷ்ணரை நினைத்து கொண்டு கிருஷ்ணருக்காக செய்கிறோம். ஸோ அதனால நமக்கு முதல்ல கிருஷ்ணர் என்ன, அவருடைய ஒப்புலன்சஸ் என்னன்னெல்லாம் நமக்கு தெரியும். அதை நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம 6th சாப்டர் இப்போ தான் நம்ம கண்ணோட்டம் பார்த்தோம். இப்போ நம்ம அத்தியாயம் 7 பார்த்தோம். அத்தியாயம் 7ல் பார்த்தீங்கன்னா தட் இஸ் 7.1 to 7.3ல கேள்வி ஞானத்தை பற்றி இருக்கிற இதை நம்ம விளக்குவார்கள். அதில் அந்த விளக்கும் பொழுது நம்ம எதனால் அந்த கேள்வி ஞானம் தேவை, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் 7.4லேருந்து 12 வரைக்கும் நம்ம கிருஷ்ணருடைய சக்திகளை பற்றி பார்ப்போம். அப்புறம் 13லேருந்து 19 ஸ்லோகங்கள் நம்ம என்ன பார்ப்போம்னா, கிருஷ்ணரை ஏற்பதா இல்லை நிராகரிப்பதா, இல்லை அப்படின்னா கிருஷ்ணரை யாரெல்லாம் ஏற்பார்கள், யாரெல்லாம் நிராகரிப்பார்கள் அப்படின்னு அவர்களை பற்றி நம்ம தெரிந்து கொள்வோம். அப்புறம் 20லேருந்து 25 தேவர் வழிபாடுகள், தேவர்களை வழிபடுதலை பற்றி என்ன, அதனை பற்றியுள்ள அறிவினை நம்ம புரிந்து கொள்வோம். அப்புறம் 26லேருந்து 30ல என்ன பார்க்க போறோம்னா, யார் பக்தராக முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். இதுதான் டிஃபரன்ஸ் செக்ஷன்ஸ். 5 செக்ஷன்ஸ் இருக்கு இதுல. ஓகே, ஸோ இதுல சில பாயிண்ட்ஸ் மனதில் கொள்ள வேண்டிய சில பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, கேட்பதன் மூலமாக கிருஷ்ணரை முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் தாழ்ந்த ஜடசக்தி, ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் பொருட்கள். 3வது, கிருஷ்ணரின் உயர்ந்த ஆன்மீக சக்தி உயிர்வாழிகள். கிருஷ்ணரே பிரபஞ்சத்தை படைப்பவர், காப்பவர், அழிப்பவர். கிருஷ்ணர் எங்கும் நிறைந்தவர், அனைத்தின் சாரமும் அவர்தான் இல்லை, அனைத்து குணங்களுக்கும் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இதெல்லாம் நமக்கு இது பார்த்துருக்கோம். நம்ம இந்த ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் படிக்கும்போது இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ இதுல நமக்கு ஒரு ஒரு புதுமையான ஒரு பாயிண்ட் அப்படின்னா, இல்லை நம்ம கூடுதலா நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, கேட்பதன் மூலமாக கிருஷ்ணரை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது நம்ம ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்திலே நம்ம பார்ப்போம் நம்ம டீட்டெயிலா. ஆனா நான் இதை பத்தி போன சாப்டர் இல்லை அதுக்கு முந்தின 5th சாப்டர் படிக்கும்போது நான் அதை பத்தி ஒரு கிளிம்ஸ், ஒரு சின்ன ஒரு ஐடியா கொடுத்துருந்தேன்.
கேட்பதன் மூலம் கிருஷ்ணர் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இது என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்க? ஏன் இது இப்படி சொல்லப்படுகிறது? கேட்பதன் மூலமாகத்தான் கிருஷ்ணரை முழுவதாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு எதனால நினைக்கிறீங்க? சிரணம் மத பக்தி சொல்லுங்க மாதாஜி. பக்தி யோகத்துல சிரவணம் கீர்த்தனம் அது போல கேட்கறதுனால கேட்கறதுனால. ஆனா எதனால அது கேட்பதனால முழுவதாக? சொல்லுங்க சொல்லுங்க மாதாஜி. அது பக்தியத்துல சிரவணம் ஒண்ணு தானே பிரபுஜி, அதனால அந்த நீங்க சொல்றது மூலமா பக்தியில ஒரு ப்ராசஸ் வந்து சிரவணம். சோ அதனால கேள்வி முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? பக்தி ப்ராசஸ்ல சிரவணம் ஒரு இம்பார்ட்டன்ட் இது. ஆமா பிரபு. அதனால அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அதன் மூலமா கிருஷ்ணன் அறிவிச்சு. ஓகே, அண்டர்ஸ்டுட். ஓகே, அது ஒரு பாயிண்ட். வேற ஏதாச்சும் பாயிண்ட், ஏதாச்சும் காரணம் தோன்றுகிறதா யாருக்காச்சும்? கேட்பதன் மூலமாக கிருஷ்ணரை முழுவதுமாக அறிந்து கொள்ளலாம். மனசுல தோன்று சொல்லுங்க பார்க்கலாம். என்ன எதனால இருக்கும் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்ட்டு? ஏன்னா ஸ்ரவணம் பிரபுஜி, ஸ்ரவணம் நம்ம கிருஷ்ணரை பத்தி கேக்குறது வந்து அதுவும் ஒரு விதமான பக்தி. அதான் மாதாஜி சொன்னாங்க, ரைட். அது ஒரு பாயிண்ட் தான் அது. ஆனா வந்து மெயினா அது ஏன் ஸ்ரவணம் மட்டும் அது சொல்றாங்க, கேட்பதன் மூலமா கிருஷ்ண முழுவதாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த வேதங்கள் நமக்கு எப்படி வந்தது? ஸ்ருதி வழியாக தான் இல்லையா? அந்த காலத்துல எழுதி எல்லாம் புக்கெல்லாம் பப்ளிஷ் பண்ணல. ஸோ ஸ்ருதி அப்படின்னா தட் இஸ் த்ரூ த டிசிப்ளிக் சக்சஷன் இல்லையா? அவங்க சொல்லுவாங்க, அதை வந்து கேட்பாங்க. அந்த கேள்வினால தான் புரிந்து கொண்டு பரம்பரை வழியாக நமக்கு இந்த வேதங்களும் அது கிருஷ்ணரை பற்றியும் நம்ம ஆன்மீகத்தை பத்தி எல்லாம் நம்ம அப்படிதான் தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ ஒரு அத்தாரிட்டி கிட்ட இருந்து கேள்வி, தட் இஸ் நமக்கு வந்து ஒரு அத்தாரிட்டி சொன்னா நம்ம அதை கேட்டுக்கிட்டோம்னா அது கரெக்டா இருக்கும். எல்லாம் வந்து புக்ல இருந்து நம்ம பார்த்து படிக்கவில்ல முடியாது. நமக்கு வந்து அதை பற்றி நன்றாக தெரிந்துள்ள மேதைகள் கிட்ட இருந்து, அத்தாரிட்டி கிட்ட இருந்து நம்ம வந்து அதை கேள்வி ஞானம் தான் முதல்ல இருந்தது. ஸோ கிருஷ்ணர் பற்றி யார்? கிருஷ்ணரே எடுத்து வைத்திருக்க இல்லையா? பிரம்மா வழியாக அந்த சிஷ்ய பரம்பரை வழியாக நமக்கு வந்திருக்கிறது ஞானம். ஸோ கிருஷ்ணரை பற்றி முழுமையாக நமக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த that we can only understand through bona fide spiritual master. அதுதான் வந்து முக்கியமானது சிரவணம். அதனாலதான் நம்ம வந்து குரு கிட்ட இருந்து நம்ம வந்து குருக்கள் இருந்து இல்ல இப்ப நம்ம வந்து இப்ப நமக்கு பிரபுபாதர் புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு வந்து நம்ம வாசிக்கிறது ஒரு வித சிரவணம் தான். நம்ம வந்து அதை வாசித்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதுவும் சிரவணம் தான். நம்ம அது மட்டும் இல்லாம நம்ம டிஸ்கஷன், நம்ம வந்து பாத்தீங்கன்னா குரு இப்ப நம்ம டீச்சர்ஸா இருக்கட்டும், இல்ல நம்ம வந்து சாது சங்கத்துல இருந்து மற்ற டிவோட்டிஸ் கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது எல்லாம் சிரவணம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ கிருஷ்ணருடைய க்ளோரிஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சிரவணம் தான் இருக்கணும் ஒன்று. இன்னொரு மெயின் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா வந்து நம்ம வந்து இந்த இதற்கு மனிதர்களுக்கு ஆர்டினரி பர்சன்ஸ்க்கு 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு நமக்கு தெரியும். ஸோ அந்த 4 டிஃபெக்ட்ஸ்னால வந்து ஆர்டினரி பர்சன்ஸ் எது சொன்னாலும் வந்து அதுல தவறுகள் இருக்கலாம், இல்ல சீட்டிங் ப்ரொபென்சிட்டி இருக்கலாம், மாயை சொல்லப்பட்டிருக்கலாம், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் நம்ம ஒரு போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட கேட்கும்போது உள்ளது உள்ளபடியே நம்ம கேட்கணும். ஸோ கிருஷ்ணரை பற்றி உள்ளது உள்ளபடியே கேட்கணும் என்றால் சிரவணம் மூலமாக ஒரு தட் இஸ் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதான் கேட்பதன் மூலமாக மட்டுமே கிருஷ்ணரை முழுவதுமாக அறிந்து கொள்ளணும். அதே மாதிரி தான் நம்மளுடைய இதிகாசங்களா இருக்கட்டும், வேத புத்தகங்களா இருக்கட்டும், நம்மளுடைய உபநிஷத்தா இருக்கட்டும், எல்லாம் நம்ம வந்து இவைகள் எல்லாம் வந்து சிரவணம், தட் இஸ் அவர்கள் அதிலிருந்து நம்ம குருக்கள் மூலமாக தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு முழுமையாக அறிவு கிடைக்கும். ஸோ இது நம்ம மனசுல வச்சிருக்கணும். அதனால சிரவணம் ரொம்ப முக்கியம். ஏன்னா சாண்டிங் பண்ணும்போது கூட நம்ம சாண்ட் பண்ணும்போது அதை அப்படியே கேட்கணும்னு சொல்றேன். ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வந்து
காதால கேட்கணும். அப்பதான் அது முழுமையடையும் அப்படின்ட்டு நம்ம தெரியும். ஓகே. ஸோ சிரவணம் வந்து ரொம்ப முக்கியம். கீர்த்தன் நம்ம வந்து சொல்றோம், நம்ம உச்சரிக்கிறோம், ஏன்னா நம்ம கேட்டதை தான் வெளியே நம்ம சொல்றோம். அது நம்ம அதனாலதான் சிரவணத்துக்கு அப்புறம் தான் வந்து கீர்த்தனமே வந்திருக்கு. அது நம்ம புரிஞ்சுக்க வேண்டும். இந்த நிலையை புரிஞ்சுக்கலாம். ஓகே. சிரவணம் ரொம்ப முக்கியமானது. பக்தி முன்னேறுவதற்கு சிரவணம் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஓகே, ஃபைன். ஸ்லோகம் 1வது ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. வாசிங்க பிரபு. மாதாஜி நீங்க அடுத்தது வாசிங்க. பிரபு ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாசக்தமனः பார்த்த யோகை யுஞ்சன்மதாஸ்ரயः அசம்சயம் சமக்ரம் மாய் யதா ஜ்ஞாஸ்யசி தச்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். என்ன கூறினார்? பிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதனை இனி கேட்பாயாக. நம்ம வந்து இதுக்கும் இந்த 6.47 அந்த லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு கனெக்ஷன் பார்த்தீங்க இல்லையா? அதுல வந்து யார் எந்த மாதிரி இருக்கிற நிலையில ஒருத்தர் வந்து பிரியமாகிறார் அப்படின்ட்டு பார்த்தோம். ஸோ இங்க வந்து அதை கண்டினியூ பண்றார் ஸ்லோகம் 7.1. ஸோ யாரு வந்து பிரியமானவர் பகவானுக்கு? என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம். ஸோ முழு பற்று இருக்கணும், சந்தேகம் ஏதும் இல்லாமல் இருக்கணும், கிருஷ்ண முழு உணர்வில் இருக்கணும். யோகத்தை பயின்று, யோகம்னா என்ன? மனதை வந்து நிறுத்தி செயல்களை எல்லாம் கிருஷ்ணனுக்காகவே செய்யறதுதான் யோகம் அப்படின்னு செய்யறோம் நம்ம. ஸோ எந்த சந்தேகமும் இன்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதனை இனி கேட்பாயாக. ஸோ எப்படி இதெல்லாம் செய்யலாம்? தட் இஸ் பக்தி எப்படி வந்து பக்தி தொண்டை செய்யலாம் அப்படின்னு இனி வரும் ஸ்லோகங்கள் நம்ம தெரிந்து கொள்வாயாக அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றார். இதான் நம்ம வந்து போன 6th சாப்டரோட சம்மரியில அதுதான் பார்த்தோம். தட் இஸ் ஃபர்ஸ்ட் நம்ம 6th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் பார்ட், ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ்ல என்னென்ன எப்படி வந்து நம்ம கடவுளை அடையலாம், நம்ம ஆத்மா நம்மளோட உண்மையான நிலை என்ன. தட் இஸ் 2nd சாப்டர்ல நமக்கு வந்து இந்த இது நமக்கு வந்து உணர்வு வந்தது. என்ன உணர்வு? நாம் வந்து இந்த உடல் இல்லை, நம்ம வந்து ஆத்மா அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. பரமாத்மாவிலிருந்து தான் ஜீவாத்மாக்கள் தோன்றியுள்ளன. ஜீவாத்மாக்கள் எல்லாம் பரமாத்மாவின் பின்ன பகுதிகள். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ குவாலிட்டிஸ் ஆஃப் லார்ட் அதெல்லாம் பார்த்தோம். அப்போ கர்மயோக வழி என்ன நடக்கும், அதே மாதிரி ஞான யோகம் வழி என்ன, அந்த பாதையினை தேர்ந்தெடுத்தால் எங்கு செல்வோம், அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம் நம்ம. ஸோ இதெல்லாம் முடிஞ்சோடனே இந்த ஃபர்ஸ்ட் 6th சாப்டர் முடியும் போது பகவான் கிளியரா சொல்றாரு, எந்த யோக முறையானாலும் சரி, எனக்கு மிகவும் பிடித்தவர் யார் அப்படின்னா கிளியரா சொல்லிட்டாரு. அது தட் இஸ் முழுமையாக சரணடைந்து முழு உணர்வில் அந்த முழு உணர்வில் அவரிடம் பற்று கொண்டு யோக முறை, யோகத்தில் இருக்கும். யோகம் சொல்லும்போது எல்லா செயல்களையும் கடவுளுக்காகவே செய்து அவரை எந்த சந்தேகமும் இன்றி முழுமையாக இருக்கும் நிலை தான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், தான் பக்தி அப்படின்ட்டு அவரு கூறியுள்ளார். எப்படி நம்ம அடையலாம்? இப்போ மாதாஜி சொன்னாங்க, நம்ம அந்த கேள்வி கேட்ட உடனே சிரவணம் அப்படின்னா அது வந்து பக்தி ப்ராசஸ், நவவித பக்தியில அது ஒன்று
சிரவணம் ரொம்ப முக்கியமானது. ஸோ அது அது பாக்கி என்னெல்லாம் ப்ராசஸ், என்னென்ன வழியில் கடவுளை அடையலாம், சிரவணம் இருக்கு, கீர்த்தனம் இருக்கு, அப்புறம் என்ன பாக்கி 7 என்னெல்லாம் சொல்லுங்க பாருங்க. சிரவணம், கீர்த்தனம், அப்புறம் பக்தி ப்ராசஸ் சொல்லுங்க. ஒவ்வொருத்தர் ஃபாஸ்டா சொல்லுங்களேன் ஒவ்வொன்றா. சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் அப்புறம் மாதாஜி. சரணம். விஷ்ணு ஸ்மரணம். ஓகே, எப்போ வெறும் சரணம் சொல்லணும். விஷ்ணு சரணம், அப்புறம் பாத சேவனம், அப்புறம் அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம் சக்தி. ஆத்ம நிவேதனம். ஓகே, இது எப்பவும் டக் டக்கு நம்ம இது நம்ம இப்போ டிவோட்டிஸ் எல்லாருக்கும் அப்படியே எப்பவும் மனசுல நிற்கணும். 9 பக்தி ப்ராசஸ்னா என்ன, 9 ஸ்டேஜஸ் ஆஃப் பக்தி என்ன, இது நம்ம டக்கு டக்குன்னு நம்ம எப்பவும் மனதில் இருக்கணும். வெரி குட். ஓகே, 7.1. ஸோ நம்ம இனி என்ன என்ன சொல்றாரு கிருஷ்ணர் அப்படின்ட்டு பார்க்கலாம். 7.2. ஓகே, பார்க்கலாம். ஸோ இதில் என்ன ஹைலைட்ஸ் இதுதான். கிருஷ்ணரை முழுமையாக எப்படி அறிந்து கொள்ள வேண்டுமோ அவரிடம் கேட்பதால், அவர்கிட்ட கேட்கலாம். அவரிடம் கேட்பதால் மனதில் அவர் மீது பற்றுதல் கொண்டு, கிருஷ்ணன் மேல முழு பற்றுதல் கொண்டு, பக்தி யோகம் பயில்வதால், பக்தி யோகத்தில் இருந்து கொண்டு, முழு உணர்வில் கிருஷ்ணனுடன் முழு உணர்வு இருப்பதால் நம்ம இந்த அவரிடம் கேட்பதால்னா நீங்க என்ன நினைச்சிருந்த, அவர்கிட்ட கேள்வி கேட்கறது இல்லை. தட் இஸ் அவரை பற்றி கேட்பது. ஓகே, கேள்வி ஞானம் அதுதான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணரை இந்த 4 வகையில் நாம் உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஸோ கிருஷ்ணரை பற்றி கேட்டல், அவரை பற்றி எல்லாம் கேள்வி ஞானம் பெறுதல். எப்படி, தட் இஸ் நம்ம இப்போ அந்த டீச்சர்ஸ் கிட்ட இருந்து சரி, பிரபுபாதருடைய புத்தகங்கள் இல்லை, பிரபுபாதருடைய அந்த வீடியோஸ் ஆடியோஸ் இருக்கு, அதை பற்றி, அப்புறம் நம்ம சிக்ஷா குருக்கள் கிட்ட இருந்து இதெல்லாம் நம்ம கிருஷ்ணரை பற்றி கேட்டு தெரிஞ்சு கொள்ளணும். அப்புறம் கிருஷ்ணர் மிகச்சிறந்த நண்பராகி, அப்படி செய்யும்போது நம்ம மனதுக்குள் கிருஷ்ணர் ஒரு சிறந்த நண்பராகி எப்படி நண்பராகிறார் அப்படின்னா, நமக்கு ஒருத்தரை பற்றி நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளும் போது நம்ம அவர் மேல ஒரு பற்றுதலும் ஈடுபாடு வரும்போது நம்ம நண்பன் மாதிரி நமக்கு தோன்றுகின்றார். கிருஷ்ணர் இதயத்தை தூயப்படுத்துகிறார். நம்ம மனதில் கிருஷ்ண உணர்வு நிறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, மனதில் இருக்கிற இந்த அழுக்கு களங்கள் எல்லாம் விடுபட்டு போய்கிறது. நம்ம பார்த்திருக்கோம் சிக்ஷாஷ்டகத்துல 3வது ஸ்லோகத்தை அதான் சொல்லியிருக்கேன், சேட்டோ தர்ப்பண மாஸ்டனம் இல்லையா. ஸோ அப்படி இருக்கும்போது அது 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 இந்த தூய்மைப்படும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு திவ்ய ஞானம் அடையுது. திவ்ய ஞானம்னா என்ன, கிருஷ்ண உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. அப்பொழுது கிருஷ்ண உணர்வு முழுமையாகும் பொழுது நம்ம பக்தி தொண்டில் நிலை பெற்று இருப்போம். இதுதான் நம்ம ப்ராசஸ். ஸோ கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் வழிமுறை தான் இந்த 5 ப்ராசஸும் அப்படின்ட்டு பார்க்குறோம். ஓகே, ஸோ இதுல இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதுல எடுத்து கூறியிருக்கிறார்கள். என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்ம ஈடுபடும் போது என்னதுன்னா, ரஜோகுணம் மற்றும் அறியாமைன்னா தமோ குணம், இது ரெண்டும் நம்மை விட்டு போய்விடுது. ஏன்னா நம்ம கிருஷ்ணரை பற்றியே நினைத்து அவருக்கு பிடித்தமான செயல்கள் செய்யும்போது எப்பொழுதும் சுத்த சத்துவ குணத்தில் நம்ம இருப்போம். சத்துவ குணம் கூட நமக்கு கஷ்டங்களை தரக்கூடும். ஏன்னா நமக்கு ஒன்று அகங்காரம் வரும். இல்லை அப்படின்னால் நம்ம நல்லது செய்யலாம், ஆனா நல்லது செய்யும்போது நமக்கு மற்றவர்கள் நம்மளை கௌரவிக்க வேண்டும் அப்படியெல்லாம் நினைச்சோம்னா திருப்பி அது பலநோக்கு செயலாயிடும். ஸோ சத்துவ குணம் கூட டேஞ்சரஸ் தான், சுத்த சத்துவ நிலையில் வரணும் நம்ம. ஸோ இப்போ இது மெயின் பாயிண்ட் என்னன்னா, இதுல ரஜோகுணம் இல்ல அறியாமை ரெண்டிலிருந்து நம்ம விடுபட்டுகிறோம். அப்புறம் சுத்த சத்துவ நிலையும் நம்ம இது ரெண்டும் கலைந்தவுடன் சத்துவ நிலைக்கு வருவோம். சத்துவ நிலையிலிருந்து சுத்த சத்துவ நிலைக்கு உயர்கின்றோம். அப்புறம் என்ன ஆகும், சுத்த சத்துவ நிலை வரும்பொழுது ஜடப்பற்று என்ற கடினமான முடிச்சை அறுத்து இறை விஞ்ஞானத்தை புரிந்து கொள்கிறோம் இல்லையா. சுத்த சத்துவ நிலை வரும்போது இந்த ஜடப்பற்று முழுமையாக நம்மளை விட்டு அகல்கிறது. அப்போ அந்த கடினமான ஸ்டேஜ் அதுதான். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, இறை விஞ்ஞானம் புரிந்து கொள்கிறோம். என்ன இறை விஞ்ஞானம், எல்லாம் அவருடைய செயல்தான், எல்லாத்துக்கு காரணமும் அவர்தான். ஸோ அவரில் சரணடைந்து அவருடைய திருநாட்டுக்கு செல்லும் பொழுதுதான் நம்ம முழுமை அடைகிறோம். ஒரு ஜீவாத்மா முழுமை அடையும் நிலை அதுதான் அப்படின்னு புரிந்து கொள்கிறோம்.
அப்புறம் தான் அசம்சயம் சமக்கரம் அப்படின்னு சொல்றோம். அதுதான் அந்த நிலை. எந்தவித ஒரு இது இல்லாமல் அந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட் சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த அசம்சயம் சமக்கரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ கிருஷ்ணரை புரிந்து கொள்ளும் வழிமுறை என்னன்னா இதுதான். கிருஷ்ணரை புரிந்து கொள்ளணும்னா நம்ம சுத்த சத்துவ நிலையை அடைந்து நம்மளுடைய இந்த ஜடப்பற்றினை களைய வேண்டும் அப்படின்ட்டு இதுதான் தெரியப்படுத்தும். பகவானை பார்ப்பதற்காக கேட்பதன் மூலம் உங்க பார்வையை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ நம்ம பகவானை பார்க்கணும்னா என்ன முக்கியம்? கேள்வி. எப்படி கேள்வி? நான் சொன்னது அந்த மாதிரி நம்மளுடைய குருக்களிலிருந்தும் நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்களிலிருந்தும் நம்ம இந்த கிருஷ்ணரை பற்றி நம்ம கேட்டு தெரிந்து உணர்ந்து நம்ம பக்தியில் ஈடுபட வேண்டும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். டைம் ஆச்சு. ஓகே, சார் நம்ம இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணலாம். அடுத்து நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இதில் எனி டவுட்ஸ் இது வரைக்கும்? வேற ஏதாச்சும் கருத்துக்கள் சொல்ல விரும்புறீங்களா கிருஷ்ணா? ஓகே, இப்போ டவுட்ஸ் எதுவும் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு கிளாஸ் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பக்தானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவிந்த की जय. श्रीला प्रभुपाद की जय. रामाचार्य हरिदास की जय. भगवद गीता भागवतम की जय. ऑल ग्लोरीज